நமக்கு நடுவுல ஒரு கணக்கு இருக்கு ஸ்மார்ட் வணக்கம் கீஸ். வணக்கம். வெல்கம் டு ஃபோன் அரீனா தமிழ். இது டெக் வாய்ஸ் தமிழ். ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டூடியோல இருக்கோம் நாங்க. சில சேஞ்சஸ்லாம் வரப்போகுதுன்னு நான் சொல்லியிருக்கேன், ஹிண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து ஆஃபீஸில் கொடைய புது பழைய டிவைஸ்லாம் புதுசாக கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு HTCயோட டிசைர் ஜீன் ஒரு டிவைஸுங்க. 2012 லான்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்னன்னா இது பூட் ஆகல, ஏன்னா பேட்டரி ஏதோ ஸ்வெல் ஆகி போயிடுச்சு. பட் ஆனால் என்ன அருமையான டிவைஸ் பாருங்க, அந்த ஹிஞ்ச் ஒன்று கூட ஒர்க் ஆகுது. ஜி ஹிஞ்ச், அதனால தான் ஹிஞ்சு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செட் மாதிரி இருக்கும். ப்ளஸ் இதில் ஃபுல் கீபோர்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் கீபோர்டு இருக்குது. ஸோ இதில் எடுத்து அது ஒன் ஆஃப் த ஃபியூ டிவைசஸ் இன் ஆண்ட்ராய்டு இந்த மாதிரி ஒரு ஃபுல் கீபோர்டு, இந்த ட்ராய்டு அதுக்கப்புறம் வந்தது. இந்த மாதிரி டிவைசஸ்லாம் என்ன நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட வந்து கம்யூனிட்டி ஓரியன்டாக புது கண்டென்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பழகலாம், வாங்க பழகலாம் தான். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம டிவிடி நியூஸ், வித்தியாசமான ஒரு டிவிடிங்க. ஏன்னா பரத் வந்துட்டாரு, ஆனால் அதனால ஏஐ நியூஸ் நிறைய இருக்கும். Bytedance டிக்டாக்கோட பேரண்ட் கம்பெனி தான். உங்களுக்கு Bytedance பற்றி எப்போ ஃபர்ஸ்ட் தெரிய வந்தது? இந்த டிக்டாக் பிரச்சனை ஆரம்பிச்ச போது தான் எனக்கு Bytedance பற்றி தெரிய ஆரம்பிச்சது. ஓகே. ஏன்னா அந்த டிக்டாக் சென்சர்ஷிப் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னையில் கூட ஆப்ரேஷன் வச்சுருந்தாங்க ஆக்சுவலி Bytedance ஒரு காலத்தில். ஸோ டெல்லியில் இருந்தது, நோய்டாவில் இருந்தது. அதனால் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ரொசோன் அதாவது அந்த மைக், இந்த சாங் ரிலேட்டட் ஸ்டஃப் எதாவது அமைச்சிருந்தாங்க. நம்மளை கூட இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஒரு இவெண்ட்டுக்கு. ஸோ அந்த 2019 அந்த கல்வான் இது வந்து அதுக்கப்புறம் நம்ம பேன் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடியே பேன் பண்ணிட்டோம், பேண்டமிக் அமைச்சிருச்சு. அதுக்கப்புறம் கல்வான் வேலி. அதனால் அவங்க அது யூஎஸில் ப்ரெஷர் வந்துருச்சு டிக்டாக் அப்போ பேன் பண்ணணும்னு. அது இப்போ நம்ம எப்போவுமே நம்ம தான். ஆனால் இன்னும் யூஎஸில் பேன் பண்ணல, இன்னும் பேன் பண்ணல. ஸோ Bytedanceன்ற கம்பெனி என்னதான் மறைந்து போனாலும் அவங்க வந்து ஒரு மேஜராக ஒரு இன்னோவேஷன் ஒன்று பண்ணாங்க, விச் இஸ் தி அல்காரிதம். டிக்டாக்ல வந்து எப்படி அல்காரிதம் வந்து பண்ணாங்க. டிக்டாக் இங்கே தான் வந்து போயிருக்கு நிறைய மார்க்கெட்டில், உலகத்தில் விளையாட்டு தான் இருக்காங்க. பட் தேவ் டவுன் சைஸ் மேசிவ்லி ஆஃப்டர் தி ஹோல் பொலிட்டிக்கல் பேக்லாஷ் குளோபலி. ஏன்னா நிறைய அண்டர் ஏஜ்டு மைனர்ஸ் பேசிக்கலி எக்ஸ்போஸ் ஆகிறாங்க இந்த மாதிரி வீடியோஸ்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, சைனாவில் வந்து நல்ல வீடியோஸ்லாம் கரெக்டாக அல்காரிதம் புஷ் பண்ணுதான். ஆனால் அதே அமெரிக்காவில் வந்து எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸு, டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்லாம் புஷ் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சு அங்கேயும் பேன் பண்ண போகிறேன் அப்படின்லாம் பயம்லாம் கொடுத்தி எதுவும் பண்ணலன்னு. ஆனால் என்ன பியூட்டினா, அந்த Bytedance அந்த கம்பெனி இருக்குது, அவ்வளோ யூசர் பேஸ் இருக்குது. ஸோ இவங்க அல்காரிதம்ஸ் எல்லாம் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அந்த யூசர் பேஸை வச்சு. டேட்டாவும் உங்களுக்கு நிறைய கிடைக்குது. ஸோ அதனால அவங்க வந்து அந்த ஏஐ மாடல்ஸ்க்கு ட்ரைனிங் டேட்டா எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. எப்படி கூகுளோட வியோ வந்து இப்போ யூடியூப் ட்ரைனிங் டேட்டாலேருந்து வந்துருக்குதோ, அதே மாதிரி இப்போ டிக்டாக் ட்ரைனிங் டேட்டாலேருந்து Bytedance வந்து சீடான்ஸ் ஒரு ஏஐ வீடியோ ஜெனரேஷன் மாடல். ஆமாம். இப்போ என்னெல்லாம் வீடியோ ஜெனரேஷன் மாடல் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் சோரா VO3. ஸோ நீங்கள் ஒரு அமெரிக்கனாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் இப்போ சைனீஸ் மாடல்ஸ் பற்றிலாம் சிலதெல்லாம் சொல்கிறேன். ஹைலுவோ மினிமேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஐஃபோனோட அடுத்த க்ளோன் அது ஹைலுவோ, HAILUO. ஹுவாவே மாதிரி அடுத்து ஹைலுவோ அப்படின்னு வந்திருக்கு. அதில் மினிமேக்ஸ் அப்படிங்கிற மாடல் வந்து ஒன் ஆஃப் த டாப். அலிபாபா கூட இந்த குவென் மாடல்ஸ் நிறைய இருக்குது. அது ஒன்று. எஸ், அதுக்கும் ஒரு வேன் அப்படின்னு ஒரு ஓப்பன் சோர்ஸ் வீடியோ மாடல் இருக்குது, WAN. அதுதான் அலிபாபாவோட அந்த குவென்னோட வேன் மாடல். அது தவிர கிளிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இவன் தான் நம்பர் 1 2.1 லேட்டஸ்ட் வந்திருக்கு கிளிங்கு. அதில் VO3 மாதிரி ஆடியோவோட இருக்கு, நேட்டிவ் ஆடியோவோட. சரி, இது வந்து நிறைய பேருக்கு, எனக்கே இதை பற்றி அவ்வளோவா லைக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் அவ்வளோவா நாலேஜ் இல்லை இந்த ஏஐ வீடியோ ஜெனரேஷன். ஸோ நம்ம நிறைய பேருக்கு நம்ம ChatGPT யூஸ் பண்ணியிருப்போம், கூகுள் யூஸ் பண்ணியிருப்போம். டெக்ஸ்ட் ஜெனரேஷன் அதை பற்றி ஐடியா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ப்ராம்ப்டை கொடுத்தா லீவ் லெட்டர் எழுதுப்பா, ரெசிக்னேஷன் எழுதுப்பா, அந்த மாதிரி என்ன தான் எழுதிடும் இப்போது அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் இமேஜ் ஜெனரேஷன் ஃபஸ்ட்டு மிட் ஜர்னியில் அமைச்சது. ஸோ அதுவும் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ChatGPTலையும் ஜெமினிலையும் இமேஜ் நீங்கள் ஒரு ஸ்மால் ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு பைக்கில் போகிற மாதிரி ஒரு கேட்டு டைக்கர் அந்த மாதிரிலாம் கொடுத்தா அது வந்து எவால்யூஷன் ஆஃப் லாஸ்ட் இயர் 2024 அந்த தான் இமேஜ் ஜெனரேஷனோட மாடல்ஸோட. 2025 பார்த்தீங்கன்னா வீடியோ ஜெனரேஷன் சோரா லாஸ்ட் இயர் வந்தது. ஆனால் எல்லாமே ரொம்ப எலிமெண்ட்ரியாக தான் இருந்தது. இட் வாஸ் நாட் வெரி சொஃபிஸ்டிகேட்டட். அமெரிக்காலேயே லூமா லேப்ஸ் அப்படின்னு ரன்வேன்னு ஒன்று இருக்குது.
அப்புறம் நிறைய இருக்குது. சாரி, பீக்கான்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி அமெரிக்கன் மாடல்ஸும் நிறைய இருக்குது. இது எப்படி இது ஒர்க் ஆகுதுன்னு தெரியும்ல உங்களுக்கு. இது என்ன பண்ணுறானுங்க இவனுங்க வந்து ஆடியோக்கு ஆடியோ ட்ரைனிங் டேட்டா, வீடியோக்கு வீடியோ ட்ரைனிங் டேட்டா, லேபிளிங் எல்லாம் எப்பயும் போல் பண்ணுறாங்க. இமேஜ் மாதிரி இது வந்து டிஃப்யூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் தான். லைக் அட் அ டைம் வந்து எல்லா வீடியோஸையும் அது வந்து கம்ப்ரஸ் பண்ணி நாய்ஸாக மாற்றிட்டு நாய்ஸ்லேருந்து மறுபடியும். ஆனால் இப்போ லிமிடேஷன் இருக்கு. VO3ல கூட 8 செகண்ட் தான் டேட்டா, 8 செகண்ட் தான் வீடியோ தான் டேட்டா பண்ண முடியும். பட் நீ இதை பற்றிலாம் ஒன்றும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஏஐ மாடல்ஸ் பற்றி எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி செட்டப் பண்ணுறது, என்ன டிவைஸ் தேவை, மெயினாக அது கூட கம்யூனிகேட் பண்ணுறது எப்படி அப்படின்னும் அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதை பற்றி வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன எல்லா வீடியோ மாடல்ஸ்லையுமே என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று ஃபிசிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு, எக்ஸ்பிரஷன்ஸ், ஹியூமன் எக்ஸ்பிரஷன்ஸ். ஆமாம், ப்ளஸ் ஆடியோவோட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னா இப்போ ஆடியோவோட இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கான். கிளாத் சிமுலேஷன்ஸு, அப்புறம் அந்த மூவ்மெண்ட்டு இதெல்லாம் ஒழுங்காக பண்ணியிருக்கான். ஸோ ஆக மொத்தம் இன்னொரு கொஞ்சம் விதத்தில் தான் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு என்னது ஸ்டீவன் ஸ்பைல்பர்கோ கிளின்ட் ஈஸ்ட்வுடாக இருக்கணும் அவசியமே இல்லை. நீங்களே வந்து ஒரு படம் ஜென்ரேட் பண்ணலாங்க வீட்டில் வந்து ஹாலிவுட் லெவல். 8 செகண்டுமே போதும்னு வச்சு சில பேர் படம் கூட ஜென்ரேட். ஆமாம், 3 நிமிஷத்துக்குலாம் படம் ஜென்ரேட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ ஆமாம், நீங்கள் வந்து ஆக்சுவலி ஒரு கிரியேட்டிவ் பர்சனாக இருந்தால் இதுதாங்க பெஸ்ட்டு டெவலப்மெண்ட். சீரியஸாக பெஸ்ட் பீஸ், ஆல்மோஸ்ட் ஃப்ரீ. நீங்கள் ஒரு படம் எடுக்கலாம், ஆல்மோஸ்ட் காஸ்ட் தேவையில்லை, காசு தேவையில்ல. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து மிஞ்சி போனா 10,000 rupees per month. இல்ல காசு படம் எடுக்கணும்னா காசு தேவை மெயினா. அப்புறம் காஸ்டிங் தேவை, ஆமா, காஸ்ட் தேவையில்ல, கேமரா தேவையில்ல, என்ன ஸ்டுடியோ தேவையில்ல, எடிட் பண்றது. எடிட் மட்டும் நீங்க பண்ணணும். எடிட் கொஞ்சம் தேவை இருக்கும், ஆனா அதுக்கும் இப்போ டூல்ஸ் இருக்கே, வீடியோ எடிட்டிங் அதுக்கும் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் போதும், நீங்கள் ஒரு படம் எடுக்கலாம். ஆமா, இதுல இவன் மல்டி ஷாட் படம் எடுக்கணும்னு நீங்கள் சொன்ன உடனே நான் சொல்கிறேன். மல்டி ஷாட். இப்போ ஒரு ஷாட் வந்து இப்போ இந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஃபோன் எடுக்க வரான், அவன் பார்த்துட்டு ரியாக்ட் பண்ண போகிறான். அதே ஆளை ஒரே ஷாட்குள்ளே கொண்டு வருது. இது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. இப்போ கரண்ட் மாடல்ஸில் எல்லாருமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண முடியல யாராலையுமே. மல்டிபிள் ஷாட்ஸ்க்கு நடுவில் ஒரு ஷாட்டுக்கும் இன்னொரு ஷாட்டுக்கும் போகும்போது ஒரு ஆள் இன்னொரு மாடல் மாறிடுது. ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா பர்சிஸ்டன்ஸ் கிடையாது இந்த மாடல்ஸ்க்கு, இப்போதைக்கு மெமரி கிடையாது வீடியோவில் எஸ்பெஷலி. ரொம்ப அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா இது ஆல்சோ இது ப்ராப்ளம் வை இட்ஸ் எவால்விங் ஸ்லோ. பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய கம்ப்யூட்டிங் டிமாண்ட் ரொம்ப அதிகங்க. வீடியோ வீடியோ எடிட் பண்ணுறதுக்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும், கேமிங் வீடியோ எடிட்டிங்லாம் உங்களுக்கு ஒரு ஹை அண்ட் பிசி வேணும், கிராஃபிக்ஸ் கார்டு வேணும். அப்போ அந்த வீடியோ ஜெனரேஷனுக்கு ஆல்மோஸ்ட் 10x த கம்ப்யூட், 100x த கம்ப்யூட். இப்படி சொன்னா புரியும் உங்களுக்கு. இப்போ இமேஜும் டிஃப்யூஷன் மாடல் தான். ஒரு இமேஜ் ஜென்ரேட் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 to 5 seconds ஆகுது வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு வீடியோ வந்து இட்ஸ் நியர்லி 24 photos in 1 second. 30 fps ன்னு சொல்லுவோம் இல்லையா, 24 fps. ஸோ 30 frames per second. ஸோ ஒரு செகண்டுக்கு 30 இமேஜ் டிஃப்யூஷனில் ஜென்ரேட் ஆகி கன்சிஸ்டண்ட்டாக அது மூவ்மெண்ட் வேற கொடுத்தாதான் ஒரு செகண்டு. அதில் 8 செகண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 240 frames, 240 images. ஸோ 240 ஃப்ரேம்ஸ்னா அதுக்கு ஒரு 1 5 நிமிஷம்னா ஸோ நினச்சி பாருங்கள், ஆல்மோஸ்ட் 1000 seconds ஆகும் உங்களுக்கு ஒரு அந்த 8 செகண்ட் கிளிப்பை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு. ஆமாம், அந்த 1000 secondsம் பல GPU 100%ல ரன் ஆகிட்டு இருக்கும். ஆக மொத்தம் ஏதாவது இதை பண்ணலாம். இதெல்லாம் NVIDIA ஸ்டாக் வாங்கலாம். NVIDIA ஸ்டாக் வாங்கினா அதுவும் ஜாலி தான். GPU ஆமாம், அது வந்து ப்ரொடக்டிவ் பீப்புளுக்கு. கிரியேட்டிவ் பீப்புள்லாம் உட்காந்து வீடியோஸ் பண்ணுங்க. ப்ரொடக்டிவ் பீப்புள்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில். அடுத்து AI நியூஸ்க்கு போவோம். நம்ம இந்தியன் கம்பெனி ஒன்று சர்வம் ஏஐன்னு, அவங்க சர்வம் சம்வாத் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு AI பிளாட்ஃபார்ம் ஃபார் விச் சப்போர்ட்ஸ் ட்ரான்ஸ்லேஷன், AI ஏஜென்ட்ஸ் கிரியேஷன். அது வந்து என்னன்னா 11 இந்தியன் லாங்குவேஜஸ். எக்ஸாம்பிள் நான் ஒன்று எடுக்கு. ஆமாம், சர்வம் இஸ் அ இண்டிக் மல்டிலிங்குவல் LLM. இதுதான் அவங்களோட பேஸு. இதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கான்வர்சேஷனல் ஏஜென்ட்ஸு. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ யாருக்காவது உங்களுக்கு வந்து ஒரு ரிக்குவயர்மெண்ட் ஒன்று இருக்குது, என்னோட பட்ஜெட் வந்து 20,000, இது கீழே எனக்கு வந்து லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து இப்போ அந்த கான்வர்சேஷனல் ஏஜென்ட்டை இஃப் it is connected to our data set, it will answer based on that data set without us interfering. அதான் ஸோ பேசிக்கலி இந்த ஆக மொத்தம் இந்த கால் சென்டர் வேலையெல்லாம் காணாம போகுது. ஹியூமன் பர்சன் கிட்ட பேசுறது ஆல்ரெடி ரொம்ப கஷ்டமா இருக்கு. 9 அமுத்தி 0 அமுத்தி 2 அமுத்தி ஏதோ பண்ணி தான் கஸ்டமர் கேர் போனாலே இப்போ ஃபுல்லா பாட்டு தான் முடிய மாட்டேங்குது. அது இன்னும் மோசமாக தான் ஆக போகுது. ஏன்னா ஆனால் உங்களுக்கு பாட்டுன்னு தெரிய வரதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா அந்த பாட் வந்து ஹியூமன் லைக்காக இருக்கும். அதுதான் இப்போ பிரச்சனை. ஒரு நல்லது தான். நீங்கள் ஒரு 1% கம்பெனியாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு கஸ்டமர் கேர் இருக்கும்.
ஒரு ஏஐ ஏஜென்ட் வச்சு. என்னன்னா நாட் ஒன்லி நீங்கள் வந்து முன்னாடினா 10 பேர் ஹயர் பண்ணணும், 10 பாஷை தெரிஞ்சவங்க உங்கள் டீமில் ஹயர் பண்ணணும். நீங்கள் ஒருத்தன் தமிழ் பேசுறதுக்கு, ஒருத்தன் ஹிந்தி பேசுறதுக்கு, ஒருத்தன் கன்னடா பேசுறதுக்கு, ஒரே ஏஜென்ட் தான் 12 லாங்குவேஜ் பேசும். 12 லாங்குவேஜ்லயும் உங்களுக்கு உங்களோட ரிக்வயர்மெண்ட்டுக்கு ஆன்சர். ஸோ நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா அது ஹிந்தியில் பதில் சொல்லும், நீங்கள் ஹிந்தியில் பேசுனீங்கன்னா அதுவும் ஹிந்தியில் பதில் சொல்லும். அந்த மாதிரி இவங்க இது மட்டும் இல்லை, டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அதுவும் வச்சிருக்காங்க 12 லாங்குவேஜில். ஸோ அந்த யூசர் மேனுவல்லாம் நீங்கள் ஃபீட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா யாராவது உங்கள் ஆர்டர் வரல அப்படின்னு டிலே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் வில் பி டெலிவர்டு இன் 5 days அப்படின்னு சொல்லி அதுவே சொல்லிடும். ஸோ இது வேறு லெவலுங்க. இது வந்து பேசிக்காக ஐ திங்க் இட் இஸ் போத் அ கர்ஸ் அண்ட் அ பிளெஸிங். இந்த டபுள்-எட்ஜ் வேர்டு தான் ஏஐ ஆஸ் யூஷுவல், எனி டெக்னாலஜி அப்படி தான். ஸோ என்னென்னா ஒன்று என்ன ஆப்பர்ச்சுனிட்டினா என்ன மாதிரி உங்களை மாதிரி, ஸோ உங்களுக்கு ஒரு தனி பர்சன் நீங்கள் ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும்னு விரும்புங்களா, இதுதான் அங்கே பெஸ்ட் டைம் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு. ஒரு ஆண்டர்ப்ரனர் அவ்வளோ பெரிய க்ரூவே இல்லாமல் மினிமல் கேபிட்டலோட, மினிமல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் ஃப்ரீலே ஆரம்பிக்கலாம். அன்றைக்கி கூட ஒருத்தரை மீட் பண்ண, ஒரு நண்பரை மீட் பண்ண, ஒரு கூகுள் ஏஐ சம்மிட்டுக்கு போயிருந்தேன் சென்னையில். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஃப்ரீ இன்ஸ்டன்ஸ் ஆஃப் ஏதோ வர்சல் ஒரு க்ளவுட் டெப்ளாய்மெண்ட், அது ப்ளஸ் ஜெமினை ஃப்ளாஷ் வச்சு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. வாவ், அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் சூட் கம்பெனி. ஸோ நான் கேள்விப்பட்டேன், ஒரு பையன் ஆஃப்லைன் ஏஐ வந்து டெவலப் பண்ணி பிசி இதுக்குன்னு வாங்கி டெய்லி காலையில் ஜெப்டோலேருந்து பால் ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எனிதிங் இஸ் பாசிபிள் வித் ஏஐ. அந்த மாதிரி ஒரு டைமில் அதுதான் நீங்கள் வந்து தயவு செய்து ஏஐ பற்றி ஃபெமிலரைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏஐ, நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் நம்ம மக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸு வேலைக்கு போகிற மாதிரி இருப்பாங்க, இல்லைனா வேலையில இருப்பாங்க. ஏஐ வந்து டைரெக்டாக அங்கே வேலைக்கு எடுக்காதுங்க, ரீப்ளேஸ் பண்ணாது. ஏஐ தெரியாதவன், அவர் ஏஐ யூஸ் பண்ணாதவங்க தான் வேலை போகும். ஆமாம், எல்லா ஃபீல்டுலையும் ஏஐ வந்துட்டு இருக்கு. டாக்டர் ஆகட்டும், ஏஐ யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்குலாம் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ப்ளஸ் உங்கள் ஒர்க்கும் வந்து என்ன சொல்கிறதுனா சுலபமாகும். அண்ட் இப்போ எங்களுக்கே ஏஐ நிறைய யூஸ் பண்ணுறோம். இந்த கண்டென்ட்டுக்கு எடிட் பண்ணுறதுக்குலாம் இப்போ ஏஐ தான். நாங்கள் வந்து எழுதுறதோட அது பெட்டராக எழுதுறது. பட் இருந்தாலும் நாங்கள் செக் பாட்டே போட்டாச்சு. வணக்கம் கீக்ஸ் ரேப்பே போட்டார் வருது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து இப்போ நிறைய ப்ரூஃப் ரீடிங், கோடிங்கே யூஸ் பண்ணுறேங்க. ஏஐ என்னோட பெட்டராக கோட் எழுதுங்க. ஆனால் என்னால் தான் எழுதுவேன். என்னோட கோடை வந்து செக் பண்ணுது, கரெக்டாக சொல்லுது. நான் ப்ராப்ளம் ஸ்டக் ஆயிருந்தேன். தெரியணும், கோடிங் தெரிஞ்சா எஃபிஷியன்சி வந்து செமையா. சுந்தர் பிச்சை ஒரு இன்டர்வியூ போட்டிருந்தார் வர்ஜ் நிலை பட்டேலோட. அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்தது. அவர் சொன்னார், எப்படி ஏஐ வந்து ஒரு பூன் and we have not given this much power to developers in 25 years அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ பவர். ஸோ அந்த விண்டோஸ் வந்து கமால் 9 வந்து லினக்ஸ் வந்து வெப். ஸோ இதுக்கு முன்னாடி பவர்னா என்னங்க, நினைச்ச உடனே நடக்கணும், அதுதானே பவர். இப்போ நீங்க எங்கேயாவது ஒரு லொகேஷனுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, நினைச்ச உடனே நடக்கிறதுக்கு என்னது, பிரைவேட் ஜெட்டு, ஃப்ளைட் டிக்கெட் வேணாம். ஒரு சிம்பிள் ஒரு ஃபன்னி எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். பவர் தானே. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லலாம். ரீசெண்டாக நான் ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயத்துக்கு யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து கோடிங் தெரியும். அதனால் எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு இடம் எனக்கு எல்லாத்தையும் நான் மேனேஜராக எழுதுவேன் அப்படின்னு சொல்லி நானே பண்ணுவேன். ஆனால் டிலே ஆகும், ஒரு 3 நாள் ஆகும். வெப்சைட் ரெடி பண்ணதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். மேபி 1 day ஃபுல்லாக ஆல் நைட்டு உட்காந்து பண்ணேன்னா நல்லா ஆகும். இந்த கான்ஃபரன்ஸ்க்கு எதோ ஒன்று போகணும். அதுக்கு வந்து ஒரு வெப்சைட் கேட்டாங்க. ஒரு புது ஸ்டார்ட் அப் ஐடியாவுக்கு ஒரு வெப்சைட் இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணதுன்னு தெரில. உடனே போனேன், ஃபயர்பேஸ் ஸ்டுடியோ போனேன், அந்த வெப்சைட் ஐடியா கொடுத்தேன், ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருச்சு. டெப்ளாய் பண்ண லிங்கை போட்டேன், ரெஜிஸ்ட்ரேஷனில் அப்ரூவ் ஆயிடுச்சு, பாஸ். அவ்வளோதான். 1 மணி நேரம் வேலை எனக்கு. 3 நாள் வேஸ்ட் பண்ணியிருப்பேன், முடிச்சிருக்கவும் மாட்டேன். வேலைக்கு நடுவில் 3 நாள் வேலையை 1 டேக்குள்ள 1 ஹவருக்குள்ள முடிக்க முடிஞ்சது அப்படின்னா அதான் ஏஐயோட எஃபிஷியன்சி. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன், அந்த வெப்சைட்டை நான் வந்து நிறைய மாடிஃபைலாம் பண்ணணும்னா பண்ண முடியாது. ஆமாம். ஸோ இட் இஸ் வெரி கிரேட். இப்போ கரண்ட்டில் வந்து ப்ரோட்டோடைப்பிங், எக்ஸ்பெரிமெண்டேஷன், ஒரு ஃபஸ்ட்டு கட்டும் ஐடியா. நம்ம அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு படம் ஒன்று, ஒரு கதை ஒன்று டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு பில்ட் பண்ணி பார்க்கணும், ஒரு ஆப் பில்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து காஃபி டெலிவரி பிஸ்னஸ் வச்சுருந்தான் 3 நாள் முன்னாடி. அந்த ஐடியாலாம் இப்போ எனக்கு தோணுது, இந்த மாதிரி ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி பால் டெலிவரி, ஜெப்டோ டெலிவரி நிறைய இருக்குது, ஏபிஐஸ் இருக்குது எல்லா பக்கமும். உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லைங்க, போங்க ஒரு ஏஐ மாடல் யூஸ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு டூல், ஃப்ரீ டூல் யூஸ் பண்ணுங்கள், பில்டு பண்ணுங்கள் ஆப்பை, அவ்வளோதான். ரெப்ளிட் அவர் யூஸ் பண்ணான்னு சொன்னார். வீக்கெண்ட் வைப் கோடிங் வந்து ரெப்ளிட்டான். சுந்தர் பிச்சை ரெப்ளிட். சுந்தர் பிச்சை ரெப்ளிட் தான் யூஸ் பண்ணுறாரா? அது ரெப்ளிட்டோட சிஇஓ வந்து ட்வீட் பண்ணியிருந்தாரு, ஜாலியாக இருந்திருப்பாரு. ஸோ அதுதான். ஸோ அதனால் ஏஐ வந்து தயவு செய்து கொஞ்சம் ஃபெமிலரைஸ் ஆகிக்கோங்க எல்லாரும். ஏன்னா ஏஐ இஸ் ஹியர். இன்டர்நெட் எப்படி ஒரு விடிவு காலம், ஒரு எல்லாருக்கும் ஒரு இப்போ நான் இன்டர்நெட் இல்லைன்னா எங்களுக்குலாம் வேலையே இருக்காது. அந்த மாதிரி 20 வருஷம் முன்னாடி இன்டர்நெட் இல்லை அப்படின்னா ஃபோன் அரீனா டஸ் நாட் எக்ஸிஸ்ட். ஆமாம்,
நான் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பேன் இந்த இன்டர்நெட்னால தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் வந்தேன். நான் வந்து வெப் டெவலப்பராக இருந்தேன் 2004 2002 பிசி பில்ட் பண்ணிட்டு இருந்தேன். 2002 வந்து நான் வெப்பில் வந்தேன் இன்டர்நெட். அதுக்கு முன்னாடி அதில் தான் இருக்கும் அப்படின்னு அப்படியே வந்தாச்சு. 20 வருஷம் 23 வருஷம் ஆயிடுச்சு இன்டர்நெட்டுக்குள்ளே வந்து. ஸோ அதுதான் சொல்கிறாரு 2000 இன்டர்நெட் வந்தது. அந்த டிம் பர்னர்ஸ்லி அந்த கூகுளே இல்லை, அந்த ப்ரீவியஸ் பூம் போகுது இன்டர்நெட் போகுது. கூகுள் 2004 2000 அதுதான் சொல்றாரு. 25 years ago internet was the biggest boon. Google did not exist when the internet came around last time. Google and Amazon just got founded அந்த டைம்ல. YouTube இல்ல அந்த டைம்ல. சத்தியமா கிடையாது. சோ சொல்லிட்டு இருந்தாரு YouTube acquisition பத்தி, செல்ஃப் டிரைவிங் கார் சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம அந்த வீடியோவோட இன்டர்வியூ கூட நம்ம லிங்க்ல போடலாம். நல்ல வீடியோ அது பார்க்கிறது. கண்டிப்பா சூப்பர். சோ அத பத்தி பாருங்க தயவு செய்து. கண்டிப்பா எல்லாரும் செக் அவுட் பண்ணுங்க. அடுத்து Luma Labs. அது போறதுக்கு முன்னாடி அந்த Luma Labs போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேட்ஜெட் கண்ணில் பட்டுச்சு. நான் வேறு இப்போ ரீசெண்டாக சைக்கிளில் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா சைக்கிள் ஓட்டும் போது தான் தெரியுது, ஓஹோ இதுக்கு தான் கியர் சைக்கிள் வச்சுருக்காங்களா, ஓஹோ இதுக்காக தான் எலக்ட்ரிக் சைக்கிள் இப்போ பாப்புலர் ஆக போதா. எலக்ட்ரிக் சைக்கிளில் எனக்கு என்ன மெயினாக ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அப்புறம் பேட்டரி டெக்னாலஜி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்கான். இப்போ அதுதான் கரெக்டான சொல்யூஷனா இல்லாட்டி இப்படி ஒரு சொல்யூஷன் கரெக்டா? இந்த மோப்பெடுக்கெல்லாம் ஒரு மோட்டார் வெளியே இருந்து மாட்டுவாங்க, டைனமோ மாதிரி இருக்குது, அவ்வளோதான் இருக்குது சைஸ். பாருங்களேன், Kamingo அப்படின்னு turns your bike into a e-bike in just flat 10 seconds. அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து இந்த தள்ளு வண்டிலாம் திடீர்னு இங்கேருந்து ஒரு மோட்டர் எடுத்து வந்து மாட்டிட்டு அது வந்து மோட்டரைஸ் ஆகிடும். நைஸ்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு மோட்டார் வந்து 90 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சா, பேட்டரியும் பெருசாக இருக்குது, இதுக்குன்னு ஒரு அந்த தனி கான்சோல் மாதிரி ஒரு இதுவும் தரான். 55 மைல் ரேஞ்ச் தான் 90 கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறான். ஸ்வாப்பபிள் பேட்டரி வேற லெவல். மொத்தமே 5 பவுண்ட்ஸ் தான் வெயிட். 25,000 கிட்டத்தட்ட இந்த மோட்டரோட விலை. ஆமா, ஆனா செமையா இருக்கு பாருங்க மோட்டார். 750 வாட்ஸா. வாரத்துக்கு ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணா போதும் போல. கிரேசி. நீங்க வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 90 கிலோமீட்டர்ஸ் வச்சுக்கோங்களேன், நான் வந்து டெய்லி 40 கிலோமீட்டர்ஸ் ஓட்டுறேன் அப்படின்னா எவ்ரி 2 days நான் சார்ஜ் பண்ணா போதும். இல்லாட்டி நான் இது எப்போ வேணுமோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டே போதும். when it's too tough ஷேர் கூட பண்ணிக்கலாம். சூப்பர், செம்ம ஐடியா இல்ல? ரெண்ட் கூட கொடுக்கலாம் யூஸ் பண்ணாத சமயம். செம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட் வந்து எனக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது பார்ப்போம், இது வந்து எங்கேயாவது கிடைச்சா தூக்கிடலாம். நல்லா இருக்குல்ல இது? ஸோ இதுதான் நான் இது ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் எல்லாருக்கும். இந்த Luma Labs ஒன்று பண்ணியிருக்காங்க. Luma Labs இஸ் ஒன் ஆஃப் த வெரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ மாடல்ஸ். இவன் ஸ்டார்டிங்கில் எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Gaussian ஸ்பிளாட்ஸ் கேள்விப்பட்டீங்களா? Gaussian ஸ்பிளாட்னு கூகுளில் வந்து ஒரு பெரிய ரிசர்ச் ஒன்று ஓடின்னு இருக்கு. எப்படின்னா ஒரு 3D ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் அ சீன். அதை வந்து அந்த லைடார் கேமராவும் நார்மல் கேமராவும் வச்சு இப்படி ஸ்கேன் பண்ணி ஃபுல்லாத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணி அதை வந்து அப்புறம் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அந்த டெக்னாலஜி. வீடியோ செக்மெண்டேஷன், சீன் செக்மெண்டேஷன். இவன் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால இவனுக்கு அந்த செக்மெண்டேஷன்லேருந்து எல்லாமே அவனுக்கு செம்மையாக இருக்கு. திஸ் கைஸ் வீடியோ மாடல் இஸ் பர்ஃபெக்ட் ஃபார் விஷுவல் எஃபெக்ட்ஸ் ஒர்க். ஸோ இதுதான் அவன் பண்ணியிருக்கான். இப்படி ஒரு கார் ஓடிக்கிட்டு இருக்கான். இங்கே நீங்கள் வந்து எடிட்டிங் பண்ணலாம் ஈஸியாக, சீனில் ரொம்ப ஈஸியாக பேக்ரவுண்டை மாற்றிடலாம், ரொம்ப ஈஸியாக லைட்டிங்கை மாற்றிடலாம். இதெல்லாம் வந்து இமேஜஸில் பார்த்தேன் என் பேக்ரவுண்ட் ரிப்ளேஸ்மெண்ட். இந்த வீடியோ பாருங்களேன், இவன் வந்து வெறும் ஒரு பலூனை வச்சு இந்த மாதிரி ஒரு இது பண்ணி கார் ஓட்டுற மாதிரி அதை காமினா கார் ஓட்டுற மாதிரி காமிக்குது. வேற லெவல். டைரக்டர் கிரேட் கண்ட்ரோல் ஓவர் ஸ்டைலாம் கிரேசி. இங்கே பாருங்க, அவன் அந்த மாடிஃபை வீடியோ அப்படிங்கிறதுக்கு தான் போட்டிருக்கான். ஆமாம், அவன் ஏதோ அநியாயமாக இருக்கு பாருங்களேன், கிரேசியாக இருக்கு. வேற லெவல். என் பழைய வீடியோலாம் கூட இதை பண்ணலாம் போல இருக்கே. ஸோ வீடியோ அப்ஸ்கேலிங், வீடியோ ரீஸ்டைலிங், இங்கே பாருங்க வேற லெவல். சும்மா நின்றுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், இதை பாருங்க இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தி. ஸ்பேஸ் மார்ஷியல் லெவல் கொண்டு வந்துட்டான். தரையில படுத்து போறது, கிராவிட்டி படமே எடுத்துடலாம் போல இருக்கு வீட்டுல இருந்து. இல்ல ஆமா, பட் இது என்ன, இது எப்படி பப்ளிக் ஆக்சஸ் இருக்கா? இதுக்கு வந்து பெய்டு ஆக்சஸ் இருக்கு, பப்ளிக் ஆக்சஸ் இருக்கு. இஃப் யூ பே அண்ட் subscribe to their Palo Alto. Wow, these guys are amazing. So Luma Labs is run by, I think, a bunch of Indians are part of it. Luma Labs, they heavily pivoted. அதுக்காக தான் அந்த Gaussian splats பத்தி கொண்டு வந்தேன். ஏன்னா Nvidia was heavily investing in Gaussian splats and they were doing Gaussian splats with drone footage. So 3D reconstruction of pyramid, 3D reconstruction of historic landmarks. Ray 2 இவனோட மாடல் பேரு. ஆமா, அதில் கெத்தாக இவன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செக்மெண்டேஷன் மாடல் ஒன்று பண்ணி அதில் விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து இப்படி கொண்டு வந்திருக்கான். எனக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு
எக்ஸாம்பிளா பட்டுச்சு இது. அப்போ இதுல அவன் கொடுத்த இந்த ஜான் ஃபிங்கர்னு ஒருத்தர் இருக்காங்க, இவன் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்றதுல ஒரு கிங்கு. ஒரு பொம்பளை சும்மா உட்காந்துட்டு இருக்கு, குதிரை மேல உட்காந்துருக்கிற மாதிரி. ஒரு பொம்பளை சும்மா ஏதோ ஒன்று இது பாருங்க, ரோபோட் அசம்பிள் பண்ற மாதிரி. ஜஸ்ட் கிரேசி. ட்ரீம் மெஷின். அதுக்கு ஏதோ அப்கிரேட் பண்ணுமா? ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணும். பே பண்ணீங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் கிடையாது ஆக்சுவலாக, சீப் தான். நான் வந்து $10 per monthலேருந்து பிளான் இருக்குது, ஃப்ரீ பிளானும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா அன்லிமிட்டட்னா $95 per month. உங்களுக்கு இந்த மாடிஃபை வீடியோக்கெலாம் வந்து ஆக்சஸ் வந்து பெய்டு மாடலில் தான் கிடைக்கும். ஃப்ரீ மாடலில் வெறும் ரேட் டு ஆக்சஸ் வந்து $9 per month. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கணும்பா, ஒரு ட்ரையலாக போடுவோம். ஒரு ட்ரையல் போட்டு பாருங்கள், மாடிஃபை வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமாம், என்கிட்ட நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது, ஆனால் கேவலமாக எடுத்து வச்சிருப்பேன். பேக்ரவுண்டில் யாராவது இருப்பாங்க, அதில் சும்மா நீங்கள் அதிலலாம் வந்து விளையாடி பார்க்கலாம். ஓகே, டீல்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு டீல் போட்டிருக்கான் பார்த்தியா? ட்ரம்ப் ஒரு புது ஃபோன் விட்டுருக்கான் பார்த்தியா? மொபைல் அப்படின்னு. யாரு? ட்ரம்பா? என்ன பண்ணிருக்கான் பார்க்கலையா? ட்ரம்ப் மொபைல். ட்ரம்ப் என்னமா பண்ணி வச்சிருக்கீங்க? அனௌன்ஸ் வித் $499 கோல்டு T1 ஃபோன் அப்படின்னு. என்ன ஜி சொல்றீங்க? ஆமா, அதுக்கு ஒரு நெட்வொர்க் டீல் வேற போட்டிருக்காங்க. மந்த்லி $47 அப்படின்னு பிரஸ் ரிலீஸ்லாம் அனுப்பிச்சாங்க எங்களுக்கு. நம்மளுக்கு கூட வந்து ஹோலி ஷிட், இதானா அது? ட்ரம்ப் மொபைலா? ஆமா. என்ன ப்ராசஸர் அதெல்லாம் தெரியாது. அத வந்து T1 கோல்ட் மாதிரி அமெரிக்கா கிரேட் அகைன், அவ்வளவுதான். போடு. மேட் இன் சைனா பேக்கெட்ல போட்டுறணும். அப்போ ட்ரம்ப் சைனா ஆளுதானா? Android 15 பாருங்க, லேட்டஸ்ட் ஃபோன் T1 ஃபோன். நான் T1 இருக்கா மக்களே. ஸ்மார்ட்ரானு கேஸ் போட ரெடி ஆயிக்கீங்க. சரி, அடுத்த டீல்ஸ்க்கு போவோம். சூப்பரா இருக்கு ஜி ட்ரம்ப் மொபைல். என்னது மொக்க ஃபோன் அப்படிங்கிறாங்களா? இந்த டீல்லாம் நம்ம ஊர்ல கிடையாது, அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம் நீங்க ட்ரம்ப் ஃபோனு. The phones will be made in the USA ஜி. Components will be shipped from China, but phone will be made in USA. It's the Trump phone. எத்தனை பேருக்கு ட்ரம்ப் ஃபோன் வேணும்? வாங்கலாம், நம்மளும் வாங்கலாம். இதை நான் எதிர்பார்க்கலைங்க. இதெல்லாம் நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுறேங்க, இந்த நியூஸ் எல்லாம். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அது ஸ்கிப் பண்ணிடுவேன்னு தெரியும், அதனால தான் நான் சொன்னேன். நிறைய லேப்டாப் டீல்ஸ்லாம் இருக்கு போல இந்த. ஆமா ஜி, உங்ககிட்ட நான் இதை பத்தி கேட்கணுன்றதுக்காக தான் எடுத்தேன். இந்த லேப்டாப் டீல்ஸ் இதுக்கான லிங்க்கும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். இப்போது நெக்ஸ்ட் இயருக்கு காலேஜில் நிறைய பேர் இப்போ தான் ஜாயின் பண்ணி போயிருப்பாங்க. அவங்க எல்லாரும் லேப்டாப் வாங்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு எந்த பிராண்டு, அதை தான் ஃபஸ்ட்டு நான் கேள்வியாக வைப்பேன். எந்த பிராண்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க நீங்கள்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுங்கள். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ஒரு 8 வருஷம் 9 வருஷம் பழைய டெல் லேப்டாப் ஒன்று வச்சுருக்கேன். இன்ஸ்பிரான் வீட்டில் ஒன்று இருக்குது. இப்போ கூட சப்போர்ட்டை கான்டாக்ட் பண்ணால் அவன் சொல்கிறான், நீங்கள் வந்து நாங்கள் பேட்ரி ஆக்சுவலி கோவிட் போது நான் சொல்லணும்னு விரும்புகிறேன் அந்த டெல்லோட எக்ஸ்பீரியன்ஸு. நான் நிறைய லேப்டாப்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய டிவைசஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வாங்கலைன்னா இன்னும் அப்படியே லம்பார்கினே வாங்கியிருக்கலாம். பட் என்ன காமெடினா, நிறைய வாங்கியிருக்கோம் நம்ம வேலைக்காக. ஏதோ வாங்கியிருக்கோம், அந்த லெனோவோ நிறைய வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ கூட யாரோ கேட்டாங்க லேப்டாப் சஜஸ்ட் பண்ணுங்கள் ஒர்க்குன்னு. நான் சொன்னேன், ஒர்க்குக்கு எதர் நீங்கள் மேக்புக் ஏர் வாங்குங்க, விண்டோஸோட மேக்னா. விண்டோஸ்னால் தயவுசெய்து திங்க் பேட் வாங்குங்க, ஏன்னா 3 years வந்து சப்போர்ட் கொடுப்பான். ஆனால் அது ஒரு ப்ரீமியம், ஆனால் நிறைய கிராஃபிக்ஸ் அதெல்லாம் இருக்காது. ஐ மீன் வெரி ஒர்க் ஹெவி தான். வேர்ட் ஸ்ப்ரெட்ஷீட்ஸு, எக்ஸல், அதுக்கு வேர்டுக்கலாம். பட் நீங்கள் வந்து ஒரு ஹோம் யூஸர் ஆர் ஸ்டூடெண்ட்னா உங்களுக்கு அதெல்லாம் தேவை. திங்க் பேட்லாம் கொஞ்சம் ஓவர் கில்லு தான், இல்லைன்னா உங்களுக்கு ஐடியா பேட்லாம் இருக்குது. பட் அவ்வளோ குவாலிட்டி அவ்வளோவா இருக்காது. திங்க் பேட் அளவுக்கு பில்ட் குவாலிட்டி. பட் டெல்லும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ கோவிட் போது என்னாச்சு, ஹார்ட் டிஸ்க் ஃபெயில் ஆயிடுச்சு டெல்லுது. கோவிட் போதும், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போதும், வீட்டுக்கு வந்து அந்த ஹார்ட் டிஸ்க் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு போனேன் வாரண்டி இருந்ததுனால. அப்படிதான் உங்களுக்கு கோவிட் வந்ததா? இல்லை இல்லை, ரோட்டில் கொடுத்துட்டு போயிட்டான். ஹார்ட் டிஸ்க் கொடுத்தான். அதுக்கு நான் வந்து வேற கஸ்டமர் சப்போர்ட்னு வந்தால் டெல்லு வேற லெவல் தான். அந்த சர்வீஸ் டேக்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறான். இப்போ பியூட்டி சொல்கிறேன், இப்போ அந்த ப்ராடக்ட் வாங்கி அது ஹார்ட் டிஸ்க் மாற்றி ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு வச்சுக்கோ. 2020 வாங்கினது, 20 அது ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ வாரண்டியில் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். பட் வாரண்டியில் இருந்ததுன்னு நினைக்கிறேன், 3 years வாரண்டியில் இருந்தது.
அப்போ தான் வந்து இந்த பிரச்சனை ஆச்சு. ஓகே. 2017 ஏதோ வாங்கினது. வாரண்டி முடிய போது அந்த டைமில் தான் அந்த ஆர்டிஎஃப் வச்சு வீட்டில் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ பேட்டரி கொஞ்சம் லைட்டாக ஸ்வெல் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி நான் நோட்டீஸ் பண்ணேன். நிற்கலை சார்ஜ். ஓகே. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பேட்டரி இதாக இருந்தது. ஸோ எனக்கு தெரியும் எப்படி எதை டிஸ்கனெக்ட் பண்ணுவோம் அதெல்லாம் தெரியும். ஸோ நான் எடுத்துட்டேன் பேட்டரியை. ஸோ எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பேட்டரி வேணுங்க அப்படின்னு சொன்னேன். டெல் வந்து நாங்கள் வேணால் ஷிப் பண்ணுறோம், உங்களுக்கு இவ்வளோ ப்ரைஸ் நீங்கள் பே பண்ணோம், அப்படி நீங்கள் இந்த ஒரிஜினல் செல்லர்ஸும் இருக்காங்க, இந்த பேட்டரி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே ரிச்சி ஸ்ட்ரீட்டில் ஒரு கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், தெரிஞ்ச கடையை ஒன்று கேட்டு பேட்டரி அனுப்ப முடியுமா, அந்த மாதிரி ரொன்சோவில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ரொன்சோ இல்லை, அது சத்து போயிடுச்சு, வேறு சோக கதை. ஸோ வந்து உபேரில் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு வந்தார், உபேர் டிரைவர் ஒருத்தர் வந்து அங்கே வாங்கிட்டு வந்தார். மாட்டினேன், லேப்டாப் ஸ்டில் ஒர்க்கிங். சூப்பர். ஸோ அதனால டெல் சப்போர்ட், அவன் கரெக்டாக அந்த பார்ட் நம்பர் கொடுத்தான். அந்த பார்ட் நம்பர் வச்சு நான் ஒரிஜினல் ரீசெலர் ஒருத்தங்கிட்ட பேசி. ஸோ லாங் டேர்முக்கு இந்த கேமிங்கு அந்த இதெல்லாம் இல்லாமல் லாங் டேர்மாக ஒரு ஒர்க் ஹார்ஸ் லேப்டாப் மாதிரி ஒன்று வேணும், திங்க் பேட் அளவுக்கு ப்ரீமியம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா டெல் வந்து நல்லா நிறைய டீல்ஸ் நம்ம போட்டிருக்கோம், அதுவும் பார்த்தோம். அதனால டெல் பற்றி அதோட லிங்க்ஸ் எல்லாம் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். டெல்லு மானிட்டர்ஸ்லயும் நானே டெல் தான் நிறைய யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க ரெண்டு ஒரு பென்கியூ இருக்கு, டெல் இருக்கு, எல்ஜி. என்னோட ஃபேவரட் வந்து எல்ஜி தான் மானிட்டர்ஸ்ல. எல்ஜியோட அல்ட்ரா ஃபைன் 4K மானிட்டர் தான் வச்சிருக்கேன். ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு சீப் ஆயிடுச்சு. ஆமா, அநியாயமா இருக்கியா, ரொம்ப ஓவரா பண்றீங்க. நான் அப்பெல்லாம் வாங்கும்போது 27 இன்ச்லாம் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா? 30,000 10,000 ரூபாய் 11,000 27 இன்ச் 13,000. டேய் ஆமா ஜி, 11,000க்குலாம் இருக்கா மானிட்டர் 75 ஹெர்ட்ஸ். அத பாத்தீங்களா நான் வாங்கும்போதெல்லாம் கர்வ்டு ஸ்கிரீன் 12,000க்கு FSD மானிட்டர் 75 ஹெர்ட்ஸ் ஃபார் 8699. ரொம்ப ஓவரா இருக்குடா டேய், ரொம்ப அநியாயமா இருக்கு ஜி. ஆனா டெல் மானிட்டர்ஸ் நல்லா தான் இருக்கும் அளவுக்கு. டெல் மானிட்டர்ஸ் பெசல்ஸும் கம்மியா இருக்கும். எங்ககிட்ட கூட 2 இருக்கு யூஸ்டு. நான் வந்து ஆஃபீஸில் ஏஓசி மானிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏஓசி நல்லா இல்லை, இப்போ ஏஓசி நல்லா இல்லை. ஆனால் எனக்கு வந்து பிடிச்சது வந்து பென்கியூ தான். பென்கியூ நல்லா இருக்கும். பென்கியூ இருக்கு ஃப்ரண்ட்ல. எல்ஜி, சாம்சங் இஸ் ஆல்சோ குட், பட் சாம்சங் ஐ திங்க் லைஃப் இல்லை. சாம்சங் தேர்ட் இயர் ஆல்ரெடி நம்ம ஆஃபீஸில் 2 இருக்கு, அது ஒரு மாதிரி லைன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்வேஸ் தெர் இஸ் சம் கைண்ட் ஆஃப் ஃபேடிங் எஃபெக்ட் ஆர் சம்திங். ஸோ அதர் இந்த ஆக்சசரிஸ்லாம் நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா டெல்லோடது? டெல் கீபோர்ட் மவுஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆக்சுவலி ஃபனி திங், நம்ம ஆஃபீஸ் செட்டப் பண்ணது ஃபஸ்ட்டு வாங்கினது டெல் தான். பழைய ஃபோட்டோ மெமரி வந்தது கூகுளில் 2009 10 ஒர்க் ஸ்டேஷன் டெல் லேப்டாப் 2 மிஷின் வாங்கினோம். சிராஜுக்கும் ஸ்ரீவர்சனுக்கும் அது டெல் வந்து கூட மெமரியில் கூகுள் ஃபோட்டோஸில் வந்து வந்தது. ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து டெல்லு தான். நாங்கள் வந்து இது பெய்டு வீடியோ கிடையாது, ஆனால் வந்து அடித்தளம் போட்டு கொடுத்தது டெல்லு தான். பெய்டு வீடியோ பண்ணி கிழிச்சிட்டோம் போங்க. நீங்க வேற பெய்டு வீடியோ நாங்க தான் பே பண்ணி எவனும் வர மாட்டேங்கிறான். டெல்லியோட பெய்டு வீடியோ நாங்க தான் பெய்டு கொடுக்கணும் போல இருக்கு உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு. நாங்க பே பண்ணி வாங்கின கம்ப்யூட்டருக்கு நாங்க வீடியோ போடுறோம், தான் பெய்டு வீடியோ. சூப்பர். ஸோ அமேசான் வந்து டெல் டேஸ் அப்படிங்கிற அந்த சேல்ல இப்போ டெல்லோட ஸ்னாப் டிராகன் இல்லையே ப்ராடக்ட்ஸ் கூட நம்ம மிலன் ரிவ்யூ பண்ணான்னு நினைக்கிறேன். அதுவும் நல்லா இருந்தது. எக்ஸலீட் அண்ட் எக்ஸ்பிளஸ் நினைக்கிறேன், அதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னான். நீங்க கூட நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. எக்ஸ்பிஎஸ் வேற லெவல் இருந்து. நான் தைவான லாஸ்ட் இயர் பார்த்தேன். ஸோ அதுவும் நல்லா. ஓகே, வாட்ஸ்அப்ல இருந்து குவிட் பண்ண போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். வாட்ஸ்அப்ல ஆட் வரப்போதாங்க வர மாதிரி பேர் வாங்க சுகர் சொல்லிட்டே இருந்தாங்க. வாட்ஸ்அப்ல ஆடே காமிக்க மாட்டோம், அக்வயர் பண்ணாங்க தெரியுமா? பாத்தீங்களா எங்கெல்லாம் வரப்போகுது ஆடுன்னு? ஸ்டேட்டஸ்ல வரப்போகுது. சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் ஓபன் பண்றாங்க. ப்ரொமோட்டட் சேனல்ஸ் ஆமே வேற லெவல் வந்துடுவாங்களே நம்ம பொலிட்டிக்கல் மக்கள்லாம். அஃப்கோர்ஸ் பாலிடிக்ஸ் மட்டுமா, இப்போ வாட்ஸ்அப்ல எல்லாமே வந்துடும். எவ்ரிதிங். உங்களுக்கு என்ன, நீங்களும் ஒரு கடையை போடுங்க. டோட்டல்லாம் ஆல்ரெடி ஒரு கடை வச்சிருக்காருங்க OLXல. திருட்டுத்தனமா அதெல்லாம் நிறைய வித்துட்டாரு. அதெல்லாம் நல்ல நல்ல கேட்ஜெட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், யாருக்கிட்டையும் சொல்லாமலாம் வித்துட்டாரு. வீட்டில் க்ளீன் பண்ணுன்னு சொன்னாங்க, வித்தாச்சு. ஸோ அப்டேட்ஸ் டேப்ல புதுசாக நிறைய ஆப்ஷன்லாம் கொண்டு வராங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா ஜி வாட்ஸ்அப்? யூஸ் பண்ணேன். வாட்ஸ்அப்பில் தான் பாதி வேலை, குடும்பமே வாட்ஸ்அப்பில் தான் ஓடுது. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ எல்லாருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து அந்த மாதிரி குடும்பத்திலாம் இல்லை, அதனால நான் வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதனால கொஞ்சம் பேட்டரி லைஃப் எனக்கு பெட்டர் ஆயிடுச்சுங்க ஐஃபோன்ல. உண்மையிலேயே சம்பந்தமே இல்லாம எவனோ ஒருத்தர் ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்ல பழைய இது டெல் பாக்ஸ் பத்தியா செம்ம ஞாபகம் இருக்கு. ஸோ வாட்ஸ்அப் வந்து 2008 யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப் ஜி ஃபர்ஸ்ட் டைம் ஆமா பேமெண்ட்லாம் பண்ணேன் ஜி. நான் $300 $2 $365 நான் பே பண்ணேன் ஜி பர் இயர் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு.
அப்போ வந்து வாட்ஸ்அப் வந்து தனி டீமாக இருந்தது. இட் வாஸ் நாட் அண்டர் ஃபேஸ்புக் ஆர் மெட்டா. அதுக்கப்புறம் தான் நீ பிக் சென்டர் அக்வயர் பண்ணாங்க. எவ்வளோ 1.5 பில்லியனா எவ்வளோ அக்வயர் பண்ணாங்க? 2 பில்லியன். ஆமா, இட் வாஸ் a huge thing. I think Instagram தான் 1 பில்லியன் நினைக்கிறேன். வாட்ஸ்அப் was lesser than that. வாட்ஸ்அப் அது or maybe more than that. some crazy number தான். ஆமா 22 பில்லியன்டா. இன்ஸ்டாகிராம்ல என்ன பார்கெயின் இல்ல, இன்ஸ்டாகிராம்ல ஹெவி பார்கெயின். இப்போ இன்ஸ்டாகிராம்ல தான் மேக்ஸிமம் காசு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒரு ஃபிளிப் பண்ணா பாத்தியா? ஏமாந்துட்டீடா கெவின் சிஸ்டம். அமெரிக்கன் மார்வாடி பண்ணா பாத்தியா? மார்க் ஜக்கர்பர்க் ஜூ தானே இவன். ஆமா, அமெரிக்கன் மார்வாடி தான். கரெக்ட். பா பாருங்க, இவன் வந்து சேனல் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் ஓபன் பண்ணதுனால இப்போ யூடியூப்ல நீங்க போவானாங்க subscribe to your favorite channels for a monthly fee to receive. ஆமாயா 1 பில்லியன் தான்யா. 1 பில்லியன் 22 பில்லியன் வாட்ஸ்அப்புக்கு. ஜான் கூம நல்லா பாக்கெட்டை நிரப்பி இருக்கப்பா. ஒரு விஷயம் சொல்லணும், நான் வந்து 2008 கலிஃபோர்னியாவில் இருந்தேன். அப்போ ஒரு கம்பெனியில் வந்து நான் லைக் லிட்டரலாக ஒரு இடத்துல வந்து. என்ன கம்பெனியில் இருந்தீங்க? அதுக்கு பேர் என்ன? பேர் ஏதோ ஒரு கம்பெனி வந்து காஸ்மிக்ஸ்னு ஒரு கம்பெனி. ஓகே. அவங்க அட்வைஸ் பண்ண போயிருந்தேன், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் மீட்டிங் ஏதோ போயிருந்தேன். ஓகே. அப்போது அந்த ப்ராஜெக்ட் நடந்த இந்த பில்டிங் வந்து பக்கத்து பில்டிங் வந்து ஃபேஸ்புக்கோட வாட்ஸ்அப்போட ஆஃபீஸாக இருந்தது தான் சொன்னாங்க என்கிட்ட. அப்போ வந்து நான் ஒரு மாதிரி நல்லா இருந்தது. வாட்ஸ்அப் இருக்கிற பக்கத்துலேயே 20 பில்லியனுக்கு விற்றுருக்கான். அது 2008 அப்போது 2000 ரீசெண்டாக தானே விற்றாங்க. ஆமாம். ஸோ அப்போ வந்து வாட்ஸ்அப் வந்து ஒரு சிங்கிள் 5% டீம் தான். தூண்டு கம்பெனிங்க. ஆமாம், தூண்டு கம்பெனி. சப்ஸ்கிரிப்ஷன்லேயே நல்லா காசு பார்த்தானுங்க. $2. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கால்ஸ்லாம் இல்லை ஸ்டார்டிங்கில் டெக்ஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு. திஸ் இஸ் டெஸ்ட் அலர்ட்டா? என்னடா வந்திருக்கு? டெஸ்ட் அலர்ட்லாம் வந்திருக்கு. என்ன டெஸ்ட் அலர்ட்? என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க நீங்கள் பார்க்கலாம். ஸோ திஸ் இஸ் a டெஸ்ட் ப்ராட்காஸ்ட் மெசேஜ் சென்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா. இஸ்ரேல் ஈரானுக்கு நடுவில் நடக்கிற போரில் தெரியாமல் இங்கே ஏதாவது விமானம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும், ஓடுங்க, ஒதுக்குங்க, பதுங்குங்க அப்படின்னு. சரி, அடுத்த நியூஸ்க்கு போகலாமா? அடுத்த நியூஸ் என்னது? நீங்களும் வாட்ஸ்அப்பில் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் நம்ம எங்கேயோ இருந்துருப்போம். ஜான் கூமோட ஏதாவது டீல் போட்டு கடைசியில் சுக்கர்பர்க் ஆட்டையை போட்டான். நல்ல விஷயம் பண்ணலாம். அடுத்து வந்து OnePlus 13s லான்ச் முடியல இன்னும், அதுக்குள்ளே அடுத்த லான்ச் ரெடி ஆகிட்டாங்க. பேட் 3 இன்னும் வரல. பேட் 3 வந்துருச்சு. பேட் 3 வந்துருச்சு, ஆனால் ப்ரைஸ் வரல. வாங்க முடியாது. ப்ரைஸ் வரல. ஐயோ OnePlus என்ன அது? OnePlus பேட் 4 பார்த்துருக்கீங்கல்ல? ஆமாம், மெட்டாலிக் பேக்கு சூப்பரா இருந்துச்சு. நீங்க தான் போயிட்டு வந்தீங்க இட்டாலிக்கு இல்ல லாஸ்ட் இயர்? ஆமா, இந்த டைம் தான். ஆமா, இந்த டைம்ல தான் போயிட்டு வந்தீங்க. இப்போ வந்து Note 5 வருது. ஆனா அதுல அந்த மாதிரி எந்த டிசைனுமே இல்லையே. என்ன பண்ணிருக்காங்க? ஏதோ மார்பிள் கிரானைட் ஏதோ போட்டாங்க. என்ன பண்ணிருக்காங்க தெரியலையே. ஸ்னாப் போச்சு. அது நல்லா தானே இருந்தது அந்த டிசைன். 8s Gen 3 8s Gen 3 கொடுக்குறோம். ஓகேவா? உங்களுக்கு முன்னாடி கிடைச்சது வந்து 7 சீரிஸ், இது வந்து 8 சீரிஸ். ஸோ 8s Gen 3 இஸ் a குட் அப்கிரேட் Note 5க்கு. பட் என்னது இது பின்னாடி? ஏன்டா எடுத்தீங்க? அந்த மெட்டாலிக் ஃபினிஷ் நல்லா இருந்ததுடா. சூப்பரா சூரிய ஒளி பட்டு திரும்பி சூரியனுக்கே போயிருச்சா? கண்ணுலாம் அவிஞ்சு போச்சு போல இருக்கு டிசைனருக்கு. ஏதோ குருட்டுத்தனமா ஏதோ டிசைன் பண்ணியிருக்கான். இது வந்து சன் அப்சர்வ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஃபாஸ்டஸ்ட் நாட் எவரா நம்புறீங்களா நீங்க? 8s Gen 3க்கு ஃபாஸ்டஸ்ட் தான். 144 FPS கொடுங்க. ஃபாஸ்டஸ்ட் ஃபோன் எவர்னு சொல்லல, ஃபாஸ்டஸ்ட் நாட் எவர் தான். ஃபாஸ்டஸ்ட் நாட் எவர் தான். ஓகே, நம்பிடலாம். ஃபாஸ்டஸ்ட் ஃபோன் எவர் வேற சொல்லணுமா உங்களுக்கு? நாடுக்கு CE5 வேற வந்துச்சு. CE வந்து ஒரு இப்படியும் அப்படியும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ்ல அடி வாங்கக்கூடிய ஒரு சீரீஸ். ஸோ நாடு ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்றவங்களுக்கு ஒரு கம்மி விலையில ஒரு கிளாசிக் எடிஷன், அதான் CE. அதுல தான் பின்னாடி ஏதோ மார்பிள் மாதிரி போட்டிருக்கான். நார்மல் இதுல அந்த மொத்த டிசைனையும் தூக்கி இருக்கீங்கடா நீங்க. இது என்னையாது இந்த அலைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா OnePlus 7 OnePlus பழைய OnePlus மாதிரி இருக்கு. பழைய OnePlus ஆனா சைடுல இருக்கு, அது நடுவுல இருக்கும். கரெக்ட். சைடுல இருக்க தூக்கி லெஃப்ட்ல போட்டான். அந்த 70 இருக்கிற கேமரா அரேஞ்ச்மெண்ட் இந்த லெஃப்ட்ல போயிருச்சு. Note 4 பாருங்க. Note 4 நல்லா தான் இருக்கும். Note 4 சூப்பரா இருந்ததுல. நீங்க கூட அத நிறைய போட்டோஸ்லாம் எடுத்துருக்கீங்க. ஆமா, நான் வந்து இந்த வைனரிக்குலாம் கூட்டிட்டு போயிருந்தாங்க. நல்லா இருந்தது. அது ட்ரிபிள் கேமரான்னு சொல்லி ஏன் ஆச்சரியப்படுத்திருக்கீங்க? எங்க ட்ரிபிள் கேமரா? 2 கேமரா தான் இருக்கு. இதுல ட்ரிபிள் கேமரா Note 5ல எங்க? ஏமாந்துட்டீங்களா? ஃபிளாஷ் அது. அடே அதான் சொல்றேன், சம்பந்தமே இல்லாம திஷ்டி போட்டு மாதிரி வச்சிருக்காங்க. மொக்க பண்ணிருக்காங்க. இது கூட பட்ஸ் வருது. ஆனா பட்ஸ் செமையா இருக்கு. OnePlus இது OnePlus Buds 4 சூப்பர். ஸோ ஆட மட்டும் இது திரும்பி பழைய நாடுக்கு டிசைனுக்கே போயிட்டாங்க. இது வந்து CE4 மாதிரி இருக்கு ரெண்டுமே.
நல்லா தான் இருந்தது நாட் 4. இன்ஃபேக்ட் அப்டேட்லாம் வந்ததுக்கப்புறம் கேமராலாம் பெட்டர் ஆயிடுச்சு நாட் 4ல. சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து கால் ரிசப்ஷன்லாமும் நல்லா இல்லை, பட் லேட்டர் அப்டேட்ஸ்க்கு அப்புறமா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சிவாவும் வாட்ஸனும் யூஸ் பண்ணி திரும்பி பழைய மாதிரி போயிட்டாங்க. நல்லா இப்போ கூட எனக்கு நாட் 4 டிசைன் நல்லா பிடிச்சிருக்கியா? சூப்பராக இருக்குல்ல நாட் 4. ஆனால் இப்படி பண்ணிட்டீங்களே பாஸ். ஸோ எனிவே ஸோ தே ஆர் பேக் டு தி ஸ்கொயர் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன். அதுக்கு நீங்கள் சரி ஓகே 8S Gen 3 போட்டு கொடுத்துருக்காங்க, சந்தோஷப்பட்டுக்கலாம். 7S Gen 3 கிடையாது, 8S Gen 3 இந்த தடவை. அதே ப்ரைஸ்க்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாட் 5, நாட் CE5, பட்ஸ் 4 இதெல்லாம் வந்து ஜூலை 8ஆம் தேதி லான்ச் ஆக போகுது. இப்போ இதை தவிர இன்னும் ஒரே ஒரு டீல்ஸ் மொத்தம் நான் பார்த்தேன். என்ன டீல்? ஓ பாருங்கள், இப்போ தான் நான் பார்க்குறேன். ட்ரம்ப் மொபைலில் போக்கோ F7 ஜூன் 24 வருது. ஓகே, அதுக்கு வந்து யார் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அக்ஷய் குமார். பின்னாடி பார்த்தீங்களா இல்லையா? யாரு? ஸ்னாப் டிராகன் லோகோ, பிராண்ட் இன்டகிரேஷன் பாருங்க எப்படி. என்னையா கேமிங் வேற லெவல். அந்த இது ஹீட் சிங்க், அந்த ஃபேன் நல்லா இருக்கு, கட் அவுட் நல்லா இருக்குல்ல, வித்தியாசமா இருக்கு. அவர் ஃபோன் பார்க்கறதுக்கு அந்த இன்ஃபினிக்ஸ் GT Pro கூட நல்லா இருந்ததுல. ஆமா சூப்பரா இருந்தது. GT30 Pro 24th அன்னைக்கு வருது போக்கோ F7. அதை தவிர நான் ஒரு இது ஒன்று பார்த்தேன், ஒரு வாரம் தான் இருக்கு, நல்லா இருந்தது. எப்போ அந்த டீல்ஸு இதை பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஸ்மார்ட் வாட்டர் பாட்டிலா? இட்ஸ் அன் ஆட் கிவன் பை யுவர் வெப்சைட். ஏசி ஃப்ரிட்ஜ் சேல். ஓகேவா? வெரி வெரி சாரிங்க, எனக்கு இதை பற்றி சுத்தமாக தெரியாது. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கீங்க நிறைய ஏசி ஃப்ரிட்ஜு, நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க என்கிட்ட இதை பற்றி. வாட் ஆர் யுவர் சஜஷன்ஸ்? இவன் வந்து ஃபஸ்ட்டு எல்ஜி காமிக்கிறான். இப்போ கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பழைய ஏசி நினைக்கிறது, நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. சாம்சங் ஏசி நல்லா வேலை செய்துட்டு இருக்கு. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, ஏசி பொறுத்த வரைக்கும் இந்த கொரியன் அண்ட் ஜப்பனீஸ் பிராண்ட்ஸ் தே நோ இட் வெரி வெல் டு டூ ஏசிஸ். பிகாஸ் அவங்க ஊரும் அந்த ட்ராபிக்கல் கிளைமேட் தான், ஜப்பான் அண்ட் கொரியா. ஸோ அந்த பிராண்ட்ஸ் வந்து யூஸ்வலாக வந்து ஸோ எல்ஜி, சாம்சங், பேனாசோனிக், ஹிட்டாச்சி, ஸோ அந்த மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா தான். கேரியரும் ஆக்சுவலி ஜப்பனீஸ் தான். ஆனால் கேரியரோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோவா நல்லா இல்லை. ஆனால் அந்த லாய்டு வேர்ல்பூல்ல யூகேவா? இல்லை எல்லாம் ரீசெல்லர் தான் மோஸ்ட்டாக. பிராண்டை வாங்கிட்டு இந்தியாவில் தான் பண்ணுறாங்க. நோனேம். இப்போ வந்து ஹேவல் கூட ஏசி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கோட்ரேஜ் லாய்டு ஓன்ட் பை ஹேவல்ஸ், தெரியும்ல? ஓ செக் பண்ணி தெரியாதுங்க. ஹே ஜெமினி அப்படின்னு கேட்கலாமா? நாங்கள் ஒன்றும் சர்ச் பண்ணிட்டு. ஸோ கொரியன் பாரு, ஹேவல்ஸ் இந்தியா தான். ஜாப்பனீஸ் சர்க்யூட் பிரேக்கர் பண்ணுறாங்களா ஏசி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ கொரியன் அண்ட் ஜாப்பனீஸ் தே நோ ஹவு டு டூ ஏசிஸ் அப்படிங்கிறீங்க. இப்போ இதில் வந்து இந்த 1 டன் 1.5 டன் அதெல்லாம் வந்து ரேட்லாம் செம்மையாக ஏறிடுச்சு பார்த்தீங்களா? காப்பர் ப்ரைஸஸ்னால டிமாண்டும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸாக கொண்டு வந்துட்டாங்க லோக்கல் மேனுஃபேக்சரிங். நம்ம கவர்மெண்ட் வேறு சும்மா இருக்க மாட்டே ஏசி டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குலாம் ரெகுலேஷன் கொண்டு வராங்க. இவங்களோட தொல்லை தாங்க முடியலப்பா. யூரோப்லலாம் ரெகுலேஷன் வந்து ஃபார் பப்ளிக் பிளேசஸ், ஒரு மால், ஒரு கடை, ஒரு தியேட்டர், அதுக்கெல்லாம் தான் இருக்கு தவிர ஹோட்டல் ரூம்ல கூட அதை கனாட் இன்ஃபோர்ஸ். நம்ம ஊர்ல விட்டா பெட்ரூம்ல இந்த டெம்பரேச்சர்ல தான் வைக்கணும்னு சொன்னா, ஏன் பெட்ரூம்ல நான் என்ன டெம்பரேச்சர் வைக்கணும்னு ஏன் கவர்மெண்ட் டிசைட் பண்ணுதுன்றதுதான் என்னோட கேள்வியே. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது இல்லை, சம்டைம்ஸ் இந்த மாதிரி ரெகுலேஷன்லாம் வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு பெரிய டிபேட்டே கிளம்புதுன்னு வைங்களேன். அவங்க வந்து ஆக்சுவலாக ஒப்பீனியன் தான் கேட்டிருக்காங்களா இல்லாட்டி டிக்ளேர் இல்லை, அவங்க ஏதோ ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. பட் அதுக்குள்ளே வெடி காமிச்சிருச்சு, வெடி வெடி காமிச்சிருச்சு. ஓகேவா அப்படின்னு கேட்கறதுக்குள்ளே அப்படியே பிடி அந்த நாட்கள் பிடிச்சி இழு. யாரா நீ, எதுக்குடா என் வீட்டுக்குள்ளே வந்து நம்பரை செட் பண்ணுற? நினைச்சு பாருங்களேன், நான் ஏசி காசு கொடுத்து வாங்க வேணாம், அன்னைக்கு வந்து 20க்கு மேலே தான் வைக்கணும். நம்ம ஊரில் வந்து மேனுஃபேக்சர் கிட்ட பேசி 20ல கேப் பண்ணிடுவோம். அது ஏதோ கிளைமேட் சேஞ்சு, இவங்க வந்து நம்ம ஊர்ல அட்டன் பண்ண விஷயம் நிறைய இருக்கு. ராங் சைட் டிரைவிங் நிறுத்தியாரா சரி, இவங்க போய் சம்மர்ல வந்து அந்த 45 டிகிரி வெயில கம்மி பண்ணிட்டு வர முடியுமா இந்த கவர்மெண்ட்? இல்ல, இவங்க சொல்றதுக்கு அது ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்லலாம், ஒரு அட்வைசரின்னு சொல்லலாம். என்ஃபோர்ஸ் பண்றது ஒரு தப்பான விஷயம். உங்களால ராங் சைட் டிரைவிங் கூட என்ஃபோர்ஸ் பண்ண முடியல. சீரியஸா ஒரு ரோட் சைடில், நம்ம ரோட்டில் இந்த பிளேன் கிராஷ் பற்றி சேடான விஷயம் நடந்தது. ஆனால் யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, ரோட்டில் இதோட 10 மடங்கு பேர் டெய்லி சாவறான் இந்தியாவில். ஆமாம், பிளேன் ஒருத்தங்க கிராஷ் ஆகி சத்தது டெய்லி வந்து 10 டைம்ஸ் ஆல்மோஸ்ட் 2000 ரோட்ல டெய்லி நான் பார்ப்பேன். ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்.
அதுக்கெல்லாம் கொண்டு வாங்கலடா, ஸ்பீட் லிமிட்டிங் வெஹிக்கிள் கொண்டு வாங்க. இவங்க நம்ம ஊர்ல எதுக்கு ஒரு 200 கிலோமீட்டர்ல போற மாதிரி எதுக்கு வண்டி விடுறீங்க? என்னெல்லாம் வண்டி வருது இப்போ நீங்க எல்லாம் பாக்குறீங்கல்ல, என்னெல்லாம் வண்டி வருது. இல்ல சொல்றேன், ஸ்பீட் லிமிட்டிங் கொண்டு வாங்க. ரெகுலேஷன் எங்க சார்? ஆட்டோ லாபி விட்டுருமா அவங்கள அது பண்றதுக்கு? வெறும் இந்த காலேஜ் ஸ்கூல் பஸ்ஸுக்குலாம் மட்டும் ஸ்பீட் லிமிட்டர் போடுறாங்க. பிடிசி பஸ் எனக்கு ராங் சைடுல இருந்து டிகிரி மாதிரி வந்தா அதுக்கெல்லாம் லிமிட் பண்றீங்க. எஸ்சிடிசி பஸ் எடுத்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கேன் மேல மோத சொல்றேன். இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், குட்ஸ் வெஹிக்கிள்ஸ் அதெல்லாம் தான் மேக்ஸிமம் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. அதுக்கெல்லாம் ஸ்பீட் லிமிட்டர் கொண்டு வரீங்களா? அதெல்லாம் எவ்வளவு பிரசிங் இஷ்யூ. அது எப்படிச்சு? அப்பதான் அந்த மணல் லாரி கல் லாரி எல்லாம் ஃபாஸ்டா ஓட்டி திரும்ப முடியும், போலீஸ் துரத்த முடியாதுல்ல. அப்பதான் கெட்டவே வெஹிக்கிள்ஸ் அதெல்லாம் எவ்வளோ இந்த மாதிரி ப்ரெஸிங் இஷ்யூஸ் இருக்குது நம்ம ஊரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதை ஃபிக்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பாவர்ட்டி, அது இன்னொரு ப்ராப்ளம். அதெல்லாம் விட்டாச்சு. ஏசி நீ வாங்குறல, ஏசி வாங்க அதுக்கு 28% ஜிஎஸ்டி வேற போடுறாங்க. ஏசி இப்போ நம்ம ஊர்ல வந்து நெசசிட்டி மாதிரி ஆயிடுச்சு வேற. ஆமா, அதுக்கும் 28% ஜிஎஸ்டி. What else do you expect from a tropical country? அதனால தயவு செய்து ஏசி வாங்கும்போது பார்த்து சீக்கிரமா வாங்கிருங்க. ஏன்னா வந்து போடி சீக்கிரம் ரெகுலேஷன்ஸ் என்ன ஆகும்னு தெரியல. இன்னும் கூட பார்த்துட்டு இருந்தேன், ஷூ மேனுஃபேக்சர்லாம் எழுதிட்டு இருக்காங்க இப்போ. என்னன்னு? ஏன்னா அசிக்ஸ்லாம் வந்து இந்தியாவில் இப்போ மேனுஃபேக்சர் பண்ணணுமா, வெளியிலேருந்துலாம் கொண்டு வந்தா இம்போர்ட் டியூட்டி அதிகமாக, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான். ஸோ கூடிய சீக்கிரம் நீங்கள் ஷூ வாங்குறதுனா சீக்கிரமாக வாங்க, இம்போர்ட்டட் ஷூ வாங்கணும்னா. ஏன்னா கூடிய சீக்கிரம் அதுவும் கிடைக்காது இந்தியாவில். நான் வெளியூரில் போய் வாங்கிட்டு வந்து பேசாம என்னத்த சொல்றது. நான் அந்த கூலிங் டவர்ஸ்லாம் பார்த்தேன். இந்த பர்ஷியாவில் வந்து ஏன்ஷியன்ட் கூலிங் டவர்ஸ்னு ஒரு டெக்னாலஜி வச்சிருக்காங்க. எப்படின்னா ஹாட் ஏரை வந்து அண்டர் கிரவுண்ட் அனுப்பி, அண்டர் கிரவுண்ட் அனுப்புனா கூல் ஆகிடும். கூல் ஆகிட்டு அது திருப்பி மேலே ஹாட் ஏர் மட்டும் மேலே போகுது, கூலர் அங்கேயே இருக்கு. இப்படியே அவங்க ஐஸ் மேக்கிங்கே பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்மளோட கோயில் பிரகாரம்லாம் அப்படி தானே இருக்கும். குழுன்னு இருக்கும், என்ன வெளியில் போனாலும் செம்மையா இருக்கும், செம்ம கூலிங்காக இருக்கும். அந்த மண்டபத்துக்கு உள்ள அப்படியே என்டர் ஆனாலே செம்ம கூலாக இருக்கும். அந்த மாதிரி டெக்னிக்ஸ்ல வீடு கட்டினாலும் அது பரவாயில்ல, நீங்க சொல்ற ரெகுலேஷன்ஸ்ல அக்செப்ட் பண்ணிக்கலாம். வீடும் கேவலமா கட்டிட்டு அதுக்கு கொடுக்குற அந்த ரியல் எஸ்டேட்டுக்கும் நல்ல. ஸோ அதனால வந்து நீங்கள் வாங்கும்போது செக் பண்ண வேண்டிய விஷயம், அந்த மேனுஃபேக்சர் எங்கே பண்ணுறாங்க, எந்த கம்பெனி, அதெல்லாம் பாருங்க. இது வந்து லாங் டேர்ம் யூசேஜ். ஸோ ஏதாவது டிஸ்கவுண்ட்டு, ஷார்ட் டேர்ம் அதெல்லாம் பார்க்காதீங்க. எது வந்து நல்ல மாடல் லாங் டேர்மாவே பாருங்க. இப்போ ரீசெண்டாக நான் வாங்கின லேட்டஸ்ட் ஏசி வாங்கினதுன்னா ஒன்று ஓ ஜென்ரல்லாம் கிடைக்கிறது இல்லையா? ஓ ஜென்ரலும் இருக்குது, பேனசானிக்கும் இருக்குது. எல்லாமே ஓரளவு. ஓ ஜென்ரலும் ஜப்பான். ஆமாம், அதுவும் புதிச்சு ஜென்ரலி தான். புதிச்சு ஜென்ரல்னு ஒரு கம்பெனி தான். ஸோ ஓ ஜென்ரல் ப்ரீமியம் வேற. எனக்கு நான் சோனியில் ஏசி வந்தால் சோனி ஏசி தாங்க நான் வாங்குவேன். சிவா வாங்கிடுவார் கண்டிப்பாக. ஸோ நான் இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கினது பேனசானிக் ஏசி தான். ஒன்று வாங்கினேன், 5 ஸ்டார் ஏசி ஒன்று வாங்கினேன். கரண்ட் பில் நிறைய வரக்கூடாதுன்னு 5 ஸ்டார் அதிகமாக கொடுத்து வாங்கினேன். வேறு லெவல் கூலிங் பேனசானிக் ஏசி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ வாட் அபவுட் ஃப்ரிட்ஜு எல்ஜி சாம்சங் தான் ஐ திங்க் டூயிங் வெரி வெல். ஹையரும் இருக்காங்க இப்போது, லோ காஸ்ட்லனா ஹையரு. ஓகே, எல்ஜி சாம்சங் இஸ் ப்ராப்ளி ஹைலி கிரேசி. இன்னும் லீடர்ஸாக இருக்காங்க. அங்கே 2 பேரும் எனக்கு கொரியன்ஸ் தான் அனுப்பிட்டு இருக்காங்க தெரியும். இந்தியாவில் டாப் 2 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சூமர் டியூரபிள்ஸ், எஸ்பெஷலி ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின். ஆமாம், ஃப்ரிட்ஜ் இந்தியாவில் தான் காமெடி. இவ்வளோ பேர் இருக்கும், நம்ம வேறு பிராண்ட்ஸ் இருக்காங்க. ஆனாலும் சண்டை வந்து பிட்வீன் எல்ஜி அண்ட் சாம்சங். 2 கொரியன் பிராண்ட்ஸும் சண்டை போட்டுருக்காங்க. மற்றவங்களாம் அதுக்கு பியாண்ட் தட்டு தான். சூப்பர். ஸோ இன்னைக்கு இதெல்லாம் தான் நியூஸு. வேறு சில நியூஸோட வேற ஒரு எபிசோடில் மறுபடியும் வேற யாராவதோட வந்து உங்களை சந்திக்கிறோம். ஏன்னா ஒருத்தர் ஒரு சீக்ரெட் லொகேஷனுக்கு கிளம்பி போயிருக்காருங்க. அப்கமிங் இவெண்ட்டுக்கு எங்களோட முக்கியமான ஆள் அவர் இல்லைன்னா நியூஸே வராதிங்கலாம். அவர் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்காக சீக்ரெட் லொகேஷனுக்கு போயிருக்காரு. அதெல்லாம் ரிவீல் ஆகுமா? ஆகாதான்? ஆகும். அப்புறமா ரிவீல் ஆகும். ரிவீல் ஆகும்போது உங்களுக்கே தெரிய வரும். அதனால அதுக்காக மறுபடியும் வாங்க. இந்த எபிசோடு வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். திஸ் இஸ் வரத்வாஜ், வருண். நன்றி, வணக்கம், குட் பை. வணக்கம் கிட்ஸ், இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட். புது gadgets, புது facts in the technology streets. வணக்கம் கிட்ஸ், வணக்கம் கிட்ஸ், வணக்கம். நான் தான், நம்ம கையில் உலகம் இருக்கு. சரியான வழியில் அதை பயன்படுத்து. நண்பா, நமக்கு நடுவுல ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் gadgets and phones மேல வந்தாக்கிருக்கு. புது யுகம், புது சரித்திரம், முன்னேற்றம் தொடங்கும் போர்க்காலம்.